நாங்கள் மீரா ஐட்டுவாச்சன் கண்புறங்களை வெறிக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உச்சரிப்பு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஃப்ரெஞ்சில் உச்சரிப்புன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒன்று. ஏன்னாலும் இப்போ ஒரு விஷயம் நீங்கள் வாசிக்க போகிறீங்களா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஈஸி இல்லை. ஃப்ரெஞ்சில் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு வசனத்தை வாசிக்க போகிறீங்கன்னா சில எழுத்துக்களுக்கு உச்சரிப்பு இருக்காது, இல்லாட்டி சில எழுத்துக்கள் சேர்ந்து வேறு ஒரு உச்சரிப்பு தரும். அதான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உச்சரிப்புகளை ஃப்ரெஞ்சில் லே சோன்னு சொல்கிறோம். நாங்கள் லே சோன், இங்கே சேர்ந்து சொல்லுங்க லே சோன். இந்த வீடியோவில் இந்த ரெண்டு எழுத்துன்ற உச்சரிப்பையும் அதோட டிஃப்ரென்ஸையும் நான் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். இந்த ரெண்டு எழுத்துக்களையும் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த எழுக்கும் இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த மூன்று எழுத்துக்குமே உச்சரிப்பு டோட்டலாகவே மாறும். இப்போ இதுக்குரிய உச்சரிப்பை விரிவாக பார்ப்போம். சரி, முதலாவதாக நாங்கள் இந்த எழுத்தை பார்ப்போம். இந்த எழுத்தை எப்படி வாசிக்கிறேன்டா ஏ என்று வாசிப்போம். இது ஒருக்கா திருப்பி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணி காட்டுறேன். ஏ, நீங்கள் சொல்லுங்க ஏ. இப்போ ஏ உச்சரிப்பு கொண்ட எழுத்துக்கோர்வைகளை பார்க்க போகிறோம். இதுகள் எல்லாமே எந்த சிச்சுவேஷன்லேயுமே ஏ என்று தான் நாங்கள் வாசிப்போம். இதில் நான் உங்களுக்கு உதாரணங்கள் எழுதியிருக்கிறேன், அது எல்லாத்தையும் உங்களுக்கு ப்ரொனவுன்சியேஷன் பண்ணி காட்டுறேன். முதலாவது பார்த்தீங்கன்னா பெபே. இதில் ரெண்டு திறம் ஏ வருது, அதனால பெபே. அடுத்தது பார்த்தீங்கன்னா மோஜே. இதில் அநேகமான ஆக்கள் மொஜே மொஜேர் என்று சொல்லுவீனம். கவனமாக இருங்கோ, ஏவும் ஏகும் வரைக்கும் மோஜே. நீங்கள் உங்களுக்கு சேர்ந்து சொல்லுங்க மோஜே. அடுத்தது பார்த்தீங்கன்னா டொஹ்மே. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏவும் ஜெத்தும் வந்தால் டொஹ்மே என்று தான் வரும். மாறிச்சாரி டொஹ்மேஸோ அப்படி ஒன்றும் வராது, டொஹ்மே. அதே எந்த சிச்சுவேஷன்லேயும் டொஹ்மே என்று தான் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எதே பியே. இந்த எதையும் ஏன்னு தான் வாசிக்கிறது, அதனால பியே பிஏ பியே. நீங்கள் ஒரு கசின் சொல்லுங்க பியே. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ். எஸ்ன்றது ஏன்னு தான் அது சவுண்டும் போடும். இதில் மே. நீங்கள் ஒரு கசின் சொல்லுங்க மே. அடுத்தது பார்த்தீங்கன்னா எத்தே. எத்தேன்றது ஏ என்ற வேர்டில் மட்டும்தான் ஏ என்ற சவுண்டு போடும். மற்ற இடங்களில் யூஸ் பண்ணிக்க இது வேறு ஒரு உச்சரிப்பு. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், நான் ஃப்ரெஞ்சில் நிறைய உச்சரிப்பில் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. அந்த நுணுக்கங்களை நான் உங்களுக்கு பிறகு சொல்லித்தரேன். அடுத்ததாக நாங்கள் இந்த எழுத்து எப்படி நாங்கள் ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். இந்த எழுத்து நாங்கள் ஏ என்று வாசிப்போம். இப்போ நான் இதில் உச்சரிப்பு சொன்னோன்னே நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, என்ன இது ரெண்டும் ஒன்று தானே என்ற ஒரு கன்ஃபியூஷனில் வந்திருப்பீங்க. ஆனால் இதுண்ட உச்சரிப்பை நான் உங்களுக்கு விரிவாக சொல்லி தரைக்க அதன் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு விளங்கும். சரி, இப்போ இந்த எழுத்துண்ட உச்சரிப்பு கொண்ட எழுத்துக்கோர்வைகளை பார்ப்போம். சரி, முதலாவது பார்த்தீங்கன்னா பேர். இதில் பார்த்தீங்கன்னா ஏ என்ற சவுண்டை போடும். அடுத்தது நேஜ். இதில் பார்த்தீங்கன்னா ஏவும் ஈயும் சேர்க்க ஏ என்ற சவுண்டு போடும். அதனால நேஜ் என்று சொல்லுவோம். இது ஒரு ப்ரொனவுன்சியேஷன் பண்ணி காட்டுறேன். நேஜ். நீங்கள் உங்களுக்கு கசின்னு சொல்லுங்க நேஜ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம் ஈயும் சேர்க்க அதுவும் ஏன்னு தான் சொல்லுவோம். இந்த எக்ஸாம்பிளில் மே. நீங்கள் உங்களுக்கு கசின்னு சொல்லுங்க மே. சரி, முதல்ல நான் உங்களுக்கு சொன்னேன் ஏ என்ற வேர்டுக்குள்ள ஏத்தை ஏ என்ற சவுண்ட் போடும். வேறு நோமல் சொற்களுக்குள்ள ஏம் தேம் வரைக்கும் ஏ என்ற சவுண்ட் தான் போடும். இதில் உதாரணத்துக்கு செக்ரே. இதில் ஏத்தி வருது, அதனால செக்ரே என்று வரும். செக்ரே என்று வராது, செக்ரே என்று வரும். இது திருப்பி ஒரு ப்ரொனவுன்சியேஷன் பண்ணி காட்டுறேன். செக்ரே செக்ரே. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்டே. இந்த மூன்று எழுத்துகளுமே ஏ என்ற உச்சரிப்பை தான் கொடுக்கும். சரி, இப்போ இந்த ரெண்டு உச்சரிப்புக்கு உள்ள டிஃப்ரென்ஸை பார்த்தீங்கன்னா இந்த ஏ நாங்கள் அழுத்தாமல் சொல்லுவோம் ஏ என்று. ஆனால் இந்த உச்சரிப்பு ஏ தொண்டிலிருந்து வருது ஏ. சரி, இப்போ நான் திருப்பி ஒரு உச்சரித்து காட்டுறேன். இது ஏ அழுத்தாமல் சொல்கிறது, இது ஏ தொண்டிலிருந்து அழுத்தி சொல்கிறது ஏ. சரி, இந்த ரெண்டு உச்சரிப்பும் ஃப்ரெஞ்சிலே ரொம்பவே முக்கியம். இது உங்களுக்கு ரொம்பவே விளங்கியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை விட்டு உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்டும் போடுங்க. அதை விட்டு நீங்கள் இந்த யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த இன்ஸ்டா ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.